ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப பெயினோட வந்தாங்க. இப்போ ரொம்ப நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க. விரல்ல வலி இருந்து ஒரு பக்கெட் கூட தூக்க முடியாது. ஓகே. வரும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? வரும்போது ஃபுல்லாக பாடி பெயின்ஸ், காலெல்லாம் வலி, விரல்லாம் வந்து ஃபுல்லாக வலி, டோட்டலாக இடுப்பு வலி ஃபுல்லாக, இந்த கழுத்து வலி ஃபுல்லாக இருந்தது. இப்போ நல்லா பரவாயில்ல. இப்போ பெட்டரா இருக்கு. ஓகே. மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்தாங்க. ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக. ஓகே. ஒரு பக்கெட் தண்ணி கூட மூட முடியாது. அந்த ஒரு மாதிரி பயங்கர வலி. ஓகே ஓகே. இப்போ ஃப்ரீயா இருக்கு இல்லையா? அவ்வளோதான். சரிங்களா? நாளைக்கு இன்னும் நல்லா பெட்டா இருக்கும். ஒன்றும் பண்ண தேவையில்லை. Yes. Yes. Okay. இருங்க. அவ்வளோதான். லேஸ்க்கு பெట్టుకోండి ஒரு லேஸ்க்கு Yes. Hold on. Free कर free टाइप பண்ணலாம் டைட் செய்ய லூஸ் வரல லூஸ் கால் லூஸ் சரிங்களா? கால் தொடுங்க பாப்போம்.
டச் பண்ணுங்க. கால் இங்க தொடுங்க. ஓகே. பிசிக்கலா ஃபிட்டா தான் இருக்காங்க. பிசிக்கல் ஃபிட்டா இருக்கீங்க. ஓகே. கை இப்படி வைங்க. கை இங்க பாருங்க. இப்படி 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 ஹோல்ட் பண்ணுங்க. அட்டை செய்யுங்க. அப்படிதான் அப்படிதான். நேரம் படுத்து சொல்லிருங்க. நேரம் படுங்க. படுக்க இப்போ டச் பண்ணுங்க. கொஞ்சம் குமிங்க. கை வச்சிருங்க. லூஸ் ஆச்சு. இங்கே லூஸ் ஆச்சு. அதே போல லூஸ் ஆச்சு. கை ரெண்டு வச்சுக்கிங்க. ஒர்க் பண்ணிக்கங்க. இப்படி இதெல்லாம் ஃப்ரீ ஆச்சுலையா? இதுவும் ஃப்ரீ ஆச்சுலையா? இந்த ஃப்ரீங்க. சரிங்களா? சரி, இப்படி ஒர்க் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். இந்த சைடு ஃப்ரீயா அவ்வளோதான். இப்போ கை நல்லா மேலே தூக்குங்க. ஓகே. இப்போ ஃபிங்கர் இப்படி பண்ணுங்க. இப்போ ஃப்ரீயா இருக்கா? கழுத்து நல்லா திருப்புங்க. ஓகே. இப்போ பாடியில் உங்களுக்கு என்ன தோணுது?